வளையல் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? வளையல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? கலகல சத்தம் நித்தம் அம்மா சமைக்கும் கையின் சத்தம். வளையல். பிறந்த பாப்பாக்கு கருஞ்சாந்து வளையல். கலகல சத்தம் நித்தம் அம்மா சமைக்கும் கையின் சத்தம். பிறந்த பாப்பாக்கு கருஞ்சாந்து வளையல். ஆமாங்க, பிறந்த பாப்பாக்கு கருஞ்சாந்து வளையல். பாப்பா கையில் அழகாக இருக்கும். பாப்பா கைக்கு அது அழகாக இருக்கும். தங்கச்சிக்கு தங்க கலர் வளையல். தங்கச்சிக்கு தங்க கலர் வளையல். திருவிழா கடையில் நான் பார்த்த கல் வளையலும் சங்கு வளையலும் முத்து வளையலும் முந்தானியத்து கூட கனவுல வந்து போச்சு. என்ன சொல்ல, நான் வளையல் சைக்கோன்னு தம்பி கூட கிண்டல் பண்ணுறான். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க வளையல். கல்யாண பொண்ணோட சிவப்பு கல் வளையலில் அவள் சிரிப்பும் அழகும் அப்படியே கோயில் விளக்காட்டம் ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. கல்யாண பொண்ணோட கையில் இருக்கிற சிவப்பு வளையல் ஜொலிக்கிற கல் வளையல் ஜொலிப்பில் கோயில் விளக்கு கூட அழகாக இருக்குது. கோயில் விளக்கில் அது ரொம்ப அழகாக இருக்குது அவள் சிரிப்பை போல். பாரம்பரியெல்லாம் தாண்டி எனக்கு அவளை பிடிக்கும், அவளுக்கு என்ன பிடிக்கும். பாரம்பரியம் எல்லாம் தாண்டி எனக்கு அவளை பிடிக்கும், அவளுக்கு என்ன பிடிக்கும். யார் அவள்? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இத்தனை கதை சொல்லியுமா உங்களுக்கு தெரியல? அவள் என் காதலி. அவள் என்னோட காதலி. யார் அந்த காதலி? வளையல் தாங்க காதலி. பொண்ணா பிறந்த எல்லாருக்குமே பிடிச்ச காதலி வளையல். பாரம்பரியம் எல்லாம் தாண்டி அவளை எனக்கு காதலியாக பிடிக்கும். பாரம்பரியம் எல்லாம் தாண்டி அவளுக்கு எனக்கு காதலியாக பிடிக்கும். வளையல். இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. என்னோட யதார்த்தம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க நல்லா இருக்குன்னு. இன்னும் ஏதாவது கவிதை வேணுனாலும் சொல்லுங்கள், நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். எல்லாரும் நல்லபடியாக தூங்குங்க. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். என்னோட கவிதைக்கு ஒரு லைக்கை போட்டு போயிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.